Hi friends, welcome to CSK Biryani. இன்றைக்கி நம்ம சேனலில் MS பிரியாணி ஃபேக்ட்ரி அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு பிரியாணி கடை வந்திருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் டு கோயம்புத்தூர் ரோடு, கரெக்டாக மீனாட்சி ஸ்டாப்பிங்லேருந்து ஒரு 100 மீட்டர், கரெக்டாக பழைய பிஎஸ்என்னுக்கு ஆப்போசிட் பக்கத்தில் சரவணா மெஸ் இருக்குது. மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1.5 கிலோமீட்டரில் இருக்குது. இன்றைக்கி இங்கே தான் ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கி டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பிரியாணி பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஃபாயில் கவரில் கொடுத்துருக்காங்க. கிரேவியும் ரைத்தாவும் கொடுத்துருக்காங்க. இதோட வெயிட்டு பார்த்துடலாம். ₹525 இருக்குது. இதோட காஸ்ட் 100 rupees. இன்றைக்கி SS பிரியாணி ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கோம். இதோட காஸ்ட்டு 100 rupees. என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி ரைஸ் கூட ஒரு லெக் பீஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு முட்டை, சிக்கன் கிரேவி, ரைட்டாக கொடுத்துருக்காங்க. சீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. தம் பிரியாணி ஸ்டைலில் செஞ்சுருக்காங்க. இப்போ பிரியாணியோட டேஸ்ட் பார்த்துடலாம். மசாலாவெல்லாம் கொஞ்சம் மீடியமாக தான் இருக்குது. டேஸ்ட்டு ஓகே தான், நல்லா வெந்திருக்கு. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. அப்புறம் கிரேவியோட டேஸ்ட் பண்ணிடலாம். சிக்கன் கிரேவி கொடுத்துருக்காங்க, அது பிரியாணிக்கு செட் ஆகுது. ரைத்தா எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். ரைட்டாவும் நல்லா இருக்கு. பீஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். லெக் பீஸ் கொடுத்துருக்காங்க, அது சாஃப்டாக இருக்குது. பீஸ் நல்லா வெந்திருக்கு. ஓகே தான், 100 ரூபாய்க்கு ஓகே தான். ஒரு முட்டை ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் டு கோயம்புத்தூர் ரோட்டில் சரவணா மெஸ் பக்கத்தில் இருக்குது. பிஎஸ்என் பழைய பிஎஸ்என்எலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. 100 ரூபாய்க்கு ஒர்த்தான பிரியாணி தான். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.